வேதவசனம் சொல்லுகிறது, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரா இருக்கிறார்னு வசனம் சொல்லுது. அப்ப அன்றைக்கு மேக ஸ்தம்பமாய் அக்கினி ஸ்தம்பமாய் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவரால் வழிகாட்ட முடியும்னா, இன்றைக்கு பாதை தெரியாம கன்ஃபியூஸ்டா இருக்கிற உங்களுக்கு அவரோட மகிமையின் மேகம் வழிகாட்ட அது வல்லமையுள்ளதா இருக்கிறது. இன்றைக்கு ஒருவேளை பாதை தெரியாம நீங்க இருக்கலாம், ஆமென். உங்க லைஃப்ல கிளாரிட்டி இல்லாம இருக்கலாம். இன்னைக்கு அந்த மகிமையின் மேகம் உங்களோட வாழ்க்கையில இருக்கும் பொழுது அவர் நமக்கு வழிகளை காட்ட வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். மகிமையின் மேகமா